இவன் நல்லவன் என ஊரறிந்த பின்பும் அவனை பேண ஓர் ஆளில்லா உலகம் இது. உன் கருவறையில் இருந்தபோது நான் ஆனா பெண்ணா உனக்கு தெரியாது. குருடனா முரடனா அதுவும் தெரியாது. அறிஞனா அரக்கனா எதுவும் தெரியாது. இருந்தும் உன் இரத்தத்தில் சோறூட்டினாய். நான் அழுங்காமல் நீ நடந்தாய். இதை இரக்கம் என்றால் சரிபடவில்லை. பாசம் என்றால் முறைபடவில்லை. தாய்மை என்றால் முழுமை பெறுகிறது. கடினாக்கின் சொந்தக்காரன், கடும் சொல்லின் உறவுக்காரன். அந்த கடுமையால் உன்னை சாடியதுண்டு. உன் கண்ணீர் கண்டு கரைந்ததும் உண்டு. இங்கு அர்த்தம் பதித்து கூறுகிறேன். அவை அர்த்தம் பதியா கூற்றுகள்தாம். அதையும் தாண்டி அவை உன்னை சீண்டி இருப்பின் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள். கொள்வாய், உனக்கு தண்டிக்கத் தெரியாது. சோகம் ஒன்று வந்ததென்றால் தெய்வம் துணை தேடி நிற்போம். சோகம் பல வந்த போதும் அந்த தெய்வம் தன்னை தேடவில்லை. சாய்ந்து படுக்க உன்மடி இருக்க, சோகம் கரைக்க உன்விரல் வருட. உன் அடி தெய்வமடி, அந்த தெய்வத்திற்கும் இது தெரியுமடி. அன்னையர் தினத்தன்று உன் புகழ் பாடிவிட்டு, பிறந்த நாள் வந்ததென்றால் ஒரு கவி எழுதிவிட்டு ஒதுங்கி நிற்க விருப்பமில்லை. இன்றளவும் அந்த செயல் செய்யவில்லை. கண்ணாடி நான் பார்க்கையிலே உன்முகமே பார்க்கின்றேன். நாளும் என்னை பேணையிலே உன்னைத்தான் பேணுகின்றேன். உன் ஊனுயிரின் மிச்சம் நான். உன் புகழ் பாட எத்துணை வரிகள் எழுதினும் அவை அனைத்தும் துச்சம்தான். உன் ஊனுயிரின் மிச்சம் நான்.